எல்லோருக்கும் வணக்கம். மறுபடியும் உங்கள் கரண். மீண்டும் ஒரு அருமையான ஒரு சமையலோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு நூடுல்ஸ் வித் சால்மன் ஒரு ஸ்பெஷல் சோஸோட உங்களை சந்திக்கின்றேன். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சால்மன் துண்டு துண்டாக வெட்டி வச்சிருக்கேன். பெரிய துண்டு இல்லை, ஒரு அளவான துண்டு. என்னன்னு சொன்னால் அதை கிரில்ல அந்த பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தேவையான இது மைதாமா, அதோட தண்டூரி பவுடர் கொஞ்சம் கலந்துருக்கிறேன், மஞ்சத்தூள் 3 கலந்து வச்சுருக்கிறேன். அதுக்கு பிறகு இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக. மற்றும் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பால், நார்மல் பால். இது கெட்டியான பால். மற்றது லீக்ஸ் கொஞ்சம் ஒரு லீக்ஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் சோஸ் செய்கிறதுக்கு. 3 பெரிய வெங்காயம், ஒரு பெரிய கரண்டி மிளகு, இஞ்சி, பூண்டு, ஒரு தக்காளி. இது சோஸ் செய்கிறதுக்கு. இப்போ இந்த சால்மன் மீனை நான் இந்த இதில் போட்டு எடுக்க இதான போகிறேன் பாருங்க. என்ன சொன்னால் சட்டியில் போட்டு நான் பொரிக்கல வெளியில் தெரிச்சு பறக்காது. மற்றது இந்த சால்மன் மீனுக்கு நீங்கள் எண்ணெய் போட்டு பொரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் இதில் நிறைய எண்ணெய் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதெல்லாம் சால்மன் மீன் எல்லாம் எல்லாம் போட்டு பிரட்டி வச்சுருக்கேன். இதில் தண்டூரி பவுடர் போட்டிருக்கிறதுனால இதில் உப்பு சேர்க்க தேவையில்லை. என்ன சொன்னால் அதில் உப்பு இருக்குது. மற்ற சால்மன் மீனுக்கு உப்பு கணக்க தேவையில்லை. அதனால் நான் இதில் உப்பு சேர்க்கலை. இப்போ இதை பொரிச்சு எடுப்போம். பொரிக்கிறேன்னு சொல்லி எண்ணெய் போடாமல் நான் சட்டியை சுட வச்சுட்டு அதில் போட்டு எடுக்க போகிறேன்னு பாருங்க. இப்போ சோஸ் செய்ய போகிறோம். சரியோ, அதுக்காக சட்டி வச்சுருக்கேன். சட்டி கொஞ்சம் சூடு வரட்டும். சட்டி சூடாயிருச்சு. இதில் பெரிய கரண்டியில் 2.5 கரண்டி சூரியகாந்தி எண்ணெய் விட்டுருக்குறேன். இப்போ அது சூட ஏற்கனவே இருக்கிறதுனால நான் வெங்காயத்தை உடனே அதில் போட போகிறேன். வெங்காயம் ஒரு 3 நிமிஷம் வெங்காயத்தை கிளறி விடுங்கோ. அந்த வெங்காயம் போட்ட ஒரு கொஞ்ச நேரத்துலேயே நீங்கள் இதில் உப்பை கொஞ்சம் போடுவோம். கணக்காக இல்லை, ஓரளவு உப்பு போடுவோம். என்ன சொன்னால் அப்போ அந்த வெங்காயம் மெல்ட்டாக நல்லா விழுகிறதுக்கு சுலபமாக இருக்கும். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற அளவு உப்பு போடுவோம். பார்த்தீங்கன்னா நான் இப்போ கிளறி விட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதில் இந்த இஞ்சி, பூண்டு, தக்காளி 3ஐயும் போடுறேன். இது ஒரு 30 செகண்ட் கிளறி விட்டுட்டு 30 செகண்ட் ஆகிடுச்சு. நான் இதில் வெட்டி இந்த லீக்ஸ் அதை போடுறேன் பாருங்கள். என்னென்னு சொன்னால் இப்போ தனித்தனியாக செய்து கொடுத்தா பிள்ளைகள் சில நேரத்தில் இதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. எல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. அப்போ மிக்ஸ் பண்ணி போட்டு இதை சோஸா காய்ச்சி போட்டு கொடுக்கும்போது டேஸ்ட்டும் இருக்குது, அதுகளுக்கு ஊட்டச்சத்தாக இருக்கும், நல்லா இருக்கும். இதில் நான் இந்த மிளகு ஒரு வரண்டி மிளகு வச்சுருக்கிறேன். அது கூட ஓரளவு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி. ரொம்ப உரைப்பு போட்டாலும் பிள்ளைகள் சாப்பிட மாட்டார்கள். ரெண்டு நான் முழு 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 மிளகு தான் போடுறேன். அப்புறம் நான் அது மிக்ஸி அதை அடித்து அந்த சோஸ் ஆக்கிடுவேன். அதனால் பிரச்சனை இல்லை, டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால தான் இப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2 நிமிஷத்தில் திருப்பி ஒரு எடுத்து கிளறி விடுவோம். என்னதுன்னா கீழே சின்ன நேரம் அடிப்பிடிக்காது, இருந்தாலும்
ஒரு சேஃப்டிக்காக கிளறி விட்டுருவோம். கிளறி போட்டு நாம் மறுபடியும் இன்னும் ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சுக்கணும்னு சொன்னால் சரியாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 நிமிஷமாச்சு, மொத்தத்தில் 5 நிமிஷம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வெந்துருச்சு, சரியாகும். ரொம்ப ரொம்ப குழம்பும் வேக தேவையில்லை. ஒரு 90% வெந்துச்சுன்னு சொன்னால் போதும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் சோஸ் செய்யறதுல வந்து இப்போ வந்து இதோட வந்து நான் இந்த கெட்டியான பால் அதை சேர்க்குறேன். கெட்டியான பால் அது ஒரு 20-30 செகண்ட் கிளறி விட்டு கொண்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து அந்த உள்ளே இருக்கிற எல்லா பொருளோடையும் சேரும். இதுன்னு சொன்னால் இதோட வந்து இந்த பால், இது சாதாரண பால் 1 கப், ரெண்டுலேயும் ஒரு கப்பு சேர்த்துருக்குறேன். வடிவாக கிளறி போட்டு ரொம்ப நேரம் தேவையில்லை. ஒரு கொதி, அதாவது வந்து பால் கொஞ்சம் கொதிச்சு வர ஒரு நிமிஷம் மூடி விட்டுட்டு எடுத்தால் சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 நிமிஷமாச்சு, நல்லா கொதிச்சிருக்கு. பார்த்தீங்களா, இது போதும். இப்போ அடுப்பை நிப்பாட்ட போகிறோம். ஒரு 2 நிமிஷம் விட்டுரும்போது சூடு அடங்கட்டும். அப்புறம் எடுத்து மிக்ஸ் பண்ணுவோம். மிக்சரில் நான் கையால் அடித்து அந்த மிக்சர்லாம் செய்ய போகிறேன். நீங்கள் மற்ற நார்மல் மிக்சரில் அடிக்கிறேன்னு சொன்னால் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் அடிக்கணும். ஏன்னு சொன்னால் சூட்டோடு அடிச்சிங்கன்னு சொன்னால் எல்லாம் வெளியில் வந்து இப்போ அது ஆபத்தாக முடிஞ்சு போயிடும். அதனால் வந்து ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த மிக்சியில் அடிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் கை மிக்சின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஆறணுன்னே அடிக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நூடுல்ஸ் வந்து நம்மள ஒரு 10 நிமிஷம் வேகணும். வேகக்கில் வந்து ஒரு 90% வெந்தா காணும். என்ன சொன்னால் ஃபுல்லாக வேக விடாதீங்க, அது டேஸ்ட்டு கொடுக்காது. என்ன சொன்னால் ஆக நல்லா வெந்துச்சுன்னு சொன்னால் டேஸ்ட் இருக்காது. அதனால தான். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சால்மன் மீன் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நூடுல்ஸும் வந்து சரியாயிடுச்சு. நான் இப்போ வந்து இதுக்கு வந்து சோஸ் வந்து போட போகிறேன். முதல்ல வந்து கொஞ்சம் அழகுபடுத்துவோம் பாருங்க. அங்கே ஒரு இது இந்த நூடுல்ஸுக்கு மேலே மிச்சம், மீனுக்கு மேலே கொஞ்சம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நூடுல்ஸ் வித் சாலமன் மீன், அதோட வந்து அழகான ஒரு சோஸ் செய்திருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு விரும்பி சாப்பிடுவார்கள். ஏன்னு சொன்னால் பிள்ளைகளும் சரி பெரியாக்களும் சரி 2 பேரும் நல்லா விரும்பி சாப்பிடுவார்கள். ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். ஏன்னா அதில் போட்டிருக்கிற ஐட்டம் அப்படி. நீங்களும் செய்து பாருங்க. பிடிச்சிருந்தா, ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு வீடியோவை கொடுத்து கொண்டே இருப்பேன். நன்றி, வணக்கம்.